company. Fire hydrant AMC பண்ணிருக்கோம். இது ஆல்ரெடி அண்டர் 5 leakage. அதை அரெஸ்ட் பண்ணி பைப் மாற்றணும். இப்போ வேலைக்கு யூஸ் பண்ணால் கேங் பால் யூஸ் பண்ணி பார்க்குறாங்க. இல்லை போய் நல்லா வலை கடிச்சான்னு பார்க்கணுமா? எதுக்கு இது ஓப்பன் பண்ணியிருக்க? என்னது இன்டர்லிங்க் பண்ணிருக்கு ஃபயர் அலர்ட்டோட அதை ஆக்டிவேட் பண்ணுறது. சரி ஓகே. ஃபயர் அலாரமும் கைட் கனெக்டடாக இருக்கா? இன்டர்லிங்க். ஓகே தேங்க்யூ சொல்லுங்கம்மா. கண்டினியூ வருவோம். ஸோ அதுதான் ஃபயர் பம்ப் ரூமு ஃபயர். தேங்க்யூ டெல்டா லிவ்னிஸ் பில்டிங் சொல்யூஷன்.